ஒரு பெரிய மரத்துல ரகு மற்றும் சந்துரு என்ற 2 குரங்குகள் அண்ணன் தம்பிகள் போல ரொம்ப ஒற்றுமையா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க ஒவ்வொரு நாளும் பழங்களை சேகரிச்சு விளையாடி சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் ஒரு சின்ன விஷயத்துக்காக அவங்களுக்குள்ள வாக்குவாதம் வந்தது. அதிலிருந்து இருவரும் தனித்தனியான கிளைகளில் வாழ ஆரம்பிச்சாங்க. அந்த சண்டையை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு தந்திரமான பாம்பு அவங்களுக்குள்ள பிளவை பெருசாக்கணும்னு யோசிச்சது. அது ரகு கிட்ட போய், உங்க நண்பன் சந்துரு உங்களை சோம்பேறி என்று சொன்னான்னு பொய்யா சொல்லுது. அதை கேட்ட ரகு சிரிச்சான். ஏய் பாம்பே, இத்தனை வருஷமா என் நண்பன் என் கூட வாழுறான். அவன் குணம் எனக்கு தெரியும். உன்ன மாதிரி தந்திரக்காரனால எங்க நட்பை உடைக்க முடியாதுன்னு சொல்லி பாம்பை விரட்டி அனுப்பிட்டான். பாம்பு பயந்துட்டு ஓடிப்போச்சு. பின்ன ரகு சந்துரு 2 பேரும் மீண்டும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தாங்க. நண்பனின் நம்பிக்கையை காப்பது உண்மையான அறிவு.